Question number 2. Find the value of k for which the roots of the following equations are real and equal. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் சம் பார்க்கும்போது ஒரு quadratic equation கொடுத்துட்டாங்க. அந்த ஈக்குவேஷனுடைய நேச்சர் ஆஃப் த ரூட்ஸ் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கொஷின் பண்ணாங்க. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு quadratic equation கொடுத்துட்றாங்க. அந்த quadratic equationுடைய ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் ஈக்குவலான ரூட்ஸ்னும் கொடுத்துட்டாங்க. கேட்கக்கூடிய கொஷின் என்ன அப்படின்னா, அந்த quadratic equationல கேன்ற ஒரு அன்னோன் வேல்யூ இருக்குது. அந்த அன்னோன் வேல்யூவை தான் நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு சப்டிஷன் 1 பார்க்கலாம். சப்டிஷன் 1 பாருங்கள். 5k minus 6 x ஸ்கொயர் ப்ளஸ் 2kx ப்ளஸ் 1 equal to 0ன்னு இருக்குது. இப்போது இந்த ஈக்குவேஷனுடைய நேச்சர் ஆஃப் த ரூட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரியல் அண்டு ஈக்குவல்ஸ். நேச்சர் ஆஃப் த ரூட் ரியல் அண்டு ஈக்குவல். நம்ம லாஸ்ட் சம்மில் இந்த டேபிளர் காலம் பார்த்தோம். ஒரு ஈக்குவேஷனுடைய ரூட்டுன்றது ரியல் அண்டு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிமினன்ட் டெல்டாக்கான வேல்யூ வந்து நமக்கு ஈக்குவல் டு 0 நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ டெல்டா ஈக்குவல் டு 0, டெல்டாக்கு ரீப்ளேஸ் என்ன ஃபார்முலா வரும்? டெல்டா ஈக்குவல் டு பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0 இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அகெயின் நம்ம ஃபஸ்ட் சம்மில் பண்ண மாதிரி எக்ஸ் ஸ்கொயர் அண்ட் எக்ஸ் உடைய கோஃபிஷியன்ட்டையும் கான்ஸ்டன்ட்டையும் ஏபிசின்னு எடுத்துக்கிட்டு இந்த பி ஸ்கொயர் மைனஸ் 4ac சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது அந்த கால்குலேஷன்ஸை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு கேக்கான வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் எடுக்கலாம் இல்லையா? என்ன வரும்? 5k மைனஸ் 6. அப்போ ஏ ஈக்குவல் டு 5k மைனஸ் 6. பிக்கான வேல்யூன்றது கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ். அப்போ எக்ஸை தவிர்த்து ரிமைனிங் எடுத்தோம்னா என்ன இருக்குது? 2k. ஸோ அப்போ பி ஈக்குவல் டு 2k. கான்ஸ்டன்ட் டேர்ம் c ஈக்குவல் டு இந்த 1 மட்டும் இருக்குது. ஸோ 1. இப்போ இந்த வேல்யூவை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ பிக்கான வேல்யூ 2k, நமக்கு பி ஸ்கொயருக்கு. ஸோ 2kக்கு டோட்டலாக என்ன பண்ணிடலாம்? ஸ்கொயர் போட்டுடலாம். மைனஸ் 4, ஏக்கான வேல்யூ 5k மைனஸ் 6 இன்ட்டு சி, சிக்கான வேல்யூ 1 ஈக்குவல் டு 0. இப்போ 2kவை ஸ்கொயர் பண்ணோம். 2வை ஸ்கொயர் பண்ணால் 4, கேவை ஸ்கொயர் பண்ணால் கே ஸ்கொயரு. நெக்ஸ்ட்டு மைனஸ் இந்த 4 அப்படியே வச்சுக்கலாம். 1ஆல் ப்ராடக்ட் பண்ணால் அகைன் என்ன தான் வரப்போகுது? சேம் டேர்ம் தான் வரப்போகுது. சப்போ இது வந்து நான் 2 ஸ்டெப்பாக பண்ணிட்டேன். சரி, நீங்கள் ஒரே ஸ்டெப்பாக பண்ணிக்கலாம். 5k மைனஸ் 6 ஈக்குவல் டு 0, 4k ஸ்கொயர். இப்போ இந்த மைனஸ் 4 2 டேர்மோடய நம்ம ப்ராடக்ட் பண்ண போகிறோம். இப்போ மைனஸ் 4 இன்ட்டு 5k. அப்போ என்ன வந்துடும்? ஃபஸ்ட்டு நம்பரை ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா 20ன்னு வந்துடும் இன்ட்டு k. நெக்ஸ்ட் இந்த மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 6. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 6 டைம்ஸ் ஆஃப் 4 24 ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா எல்லா டேர்ம்ஸுமே மல்டிபிள்ஸ் ஆஃப் 4 இருக்குது. அப்போ என்ன பண்ணிடலாம்? டிவைடட் பை 4 பண்ணிடலாமா? அப்போ டிவைடட் பை 4 சொன்னால் என்ன ஆகிடும்? இது கே ஸ்கொயர்னு வந்துடும். கரெக்டாக? இப்போ 20 டிவைட் பை 4னு வரும். அப்போ 5 டைம்ஸ். ஸோ 5k ப்ளஸ் இது வந்து 6 டைம்ஸ் இருக்குது 4 இல்லையா? ஸோ அப்போ 6 ஈக்குவல் டு 0. பாருங்கள், இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஒரு அகெயின் ஒரு என்ன தான் கிடச்சிருக்கு? ஒரு quadratic பாலினாமியல் தான் கிடச்சிருக்கு. இப்போ quadratic பாலினாமியல் அதில் இருக்கக்கூடிய வேரியபிளுக்கான வேல்யூ வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம யூஸ்வலாக வந்து ஃபேக்டரைஸ் தான் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம 2 நம்பர்ஸை வந்து ப்ராடக்ட் பண்ணும்பொழுது இந்த கான்ஸ்டன்ட் நம்பர் வரணும். என்ன இருக்குது? 6. அதே சேம் 2 நம்பரை ஆட் ஆர் சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கணும்? மைனஸ் 5 கிடைக்கணும். 2 நம்பர்ஸை ப்ராடக்ட் பண்ணால் ப்ளஸ் 6 கிடைக்கணும். அதே சேம் 2 நம்பர்ஸை ஆட் ஆர் சப்ராக்ட் பண்ணால் என்ன பண்ணணும்? மைனஸ் 5 கிடைக்கணும். அப்போ அந்த மாதிரியான 2 நம்பர்ஸ்ன்றது -2 -3. இப்போ -2யும் -3யும் ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 டைம்ஸ் ஆஃப் 3 6ன்னு கிடச்சிரும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா -5 கிடச்சிரும். அப்போ நமக்கான ரூட்ஸ் அப்படின்றது என்னது? ஆக்சுவலி ஃபேக்டர்ஸ்ன்றது கே இங்கே என்ன வேல்யூக்கு வந்திருக்குன்னு பார்க்கணும். கே மைனஸ் 2 கிடச்சிருக்கு. ஸோ கே மைனஸ் 2 ஒரு ஃபேக்டர் எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு -3 இருக்குது. ஸோ கே மைனஸ் 3 ஒரு ஃபேக்டர் எடுத்துப்போம் ஈக்குவல் டு 0. இப்போ ஒவ்வொரு ஃபேக்டரும் இண்டிவிஜுவலாக ஈக்குவல் டு 0. அப்போ கே மைனஸ் 2 ஈக்குவல் டு 0. நெக்ஸ்ட்டு கே மைனஸ் 3 ஈக்குவல் டு 0. இப்போ கேக்கான வேல்யூ -2 அங்கே எடுத்துகிட்டு போயிட்டால் +2ன்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு கே -3 இந்த டேர்மில் அங்கே ரைட் சைடு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா +3 அப்படின்னு வந்துடும். ஸோ கேக்கு பதிலாக 2 3 கிடச்சிருக்கு. ஸோ த வேல்யூ ஆஃப் கே ஆர் 2, 3. இந்த ரெண்டு வேல்யூமே நமக்கு கேக்கான வேல்யூவாக இருக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் நான் கொஷின் சப்டிவிஷன் 2க்கான கொஷினை காப்பி பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு இனிஷியலாகவே கொடுத்துருந்தாங்க என்னது கிவன் ஈக்குவேஷனுடைய நேச்சர் ஆஃப் த ரூட்ஸுன்றது ரியல் அண்ட் ஈக்குவல்னு. ஸோ அப்போது த ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன், the given equation are real and equal. ஸோ ரியல் அண்ட் ஈக்குவல் ஒரு ஈக்குவேஷனுடைய ரூட்ஸ் வந்து ரியல் அண்ட் ஈக்குவல்னால் அதனுடைய டிஸ்கிரிமினன்ட் டெல்டாக்கான வேல்யூ ஈக்குவல் டு 0 இல்லையா? ஸோ இப்போ டெல்டாக்கான ஃபார்முலா என்ன? பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் டு 0. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஏபிசிக்கான வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம் இல்லையா? ஸோ இப்போ ஏன்றது என்ன? எக்ஸ் ஸ்கொயருக்கான கோஎஃபிஷியன்ட். ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குது? கே இருக்குது. ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு கே. நெக்ஸ்ட்டு பிக்கான வேல்யூ, பின்றது எக்ஸுடைய கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குது? 6k + 2 இருக்குது. ஸோ பி ஈக்குவல் டு 6k + 2. ஃபைனலாக சிக்கான வேல்யூ கான்ஸ்டன்ட் டேர்ம் சி ஈக்குவல் டு இந்த 16 இருக்குது கான்ஸ்டன்ட் டேர்ம். ஸோ சி ஈக்குவல் டு 16 எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணலாம். பிக்கு ரீப்ளேஸாக 6k + 2 இருக்குது. ஸோ பி ஸ்கொயர்ன்றனால 6k + 2 ஹோல் ஸ்கொயர்னு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு -4, ஏக்கான வேல்யூ கே, சிக்கான வேல்யூ 16 ஈக்குவல் டு 0. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த 6k + 2 இதை ஏன்னு பாருங்கள், இதை பின்னு பாருங்கள். இப்போ ரீட் பண்ணுங்கள், a + b ஹோல் ஸ்கொயர். அப்போ a + b ஹோல் ஸ்கொயர் ஃபார்மேஷன் இருக்குது. a + b ஹோல் ஸ்கொயருக்கான ஐடென்டிட்டி நம்ம எடுத்துக்கலாம். a + b ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு a² + b² + 2ab. ஸோ இப்போது இந்த ஐடென்டிட்டியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ a² வரும்போது 6kக்கு டோட்டலாக ஸ்கொயர் பண்ணோம், ப்ளஸ் b² வரும்போது 2² 4 வந்துடும். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் 2ab, ஏக்கான வேல்யூ 6k, பிக்கான வேல்யூ 2 மைனஸ் இப்போ 4 டைம்ஸ் ஆஃப் 6 வந்து நமக்கு 16 வந்து 64 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ஸோ 64 இங்கே கே இருக்குது. ஸோ 64k ஈக்குவல் டு 0. இப்போ 6k ஹோல் ஸ்கொயர் வரும்போது 6 ஸ்கொயர் பண்ணால் 36, கேக்கு ஸ்கொயர் பண்ணால் k². நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இந்த 4 நம்ம லாஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். 2 டைம்ஸ் ஆஃப் 6 12, 12 டைம்ஸ் ஆஃப் 2 24. ஸோ 24 இன்ட்டு இங்கே கே இருக்குது. ஸோ 24k மைனஸ் 64k. இந்த +4 ஃபைனலாக வச்சுக்கிறேன் கான்ஸ்டன்ட் டேர்ம்ன்றனால +4 ஈக்குவல் டு 0. இப்போ நெக்ஸ்ட் டேர்மில் இது சிம்பிளிஃபை பண்ணலாம். 36k². இப்போ 24kலேருந்து அதாவது 24k மைனஸ் 64 இருக்குது. சைன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கிறதுனால சப்ராக்ட் பண்ணுறோம். இப்போ 64ல் 24 போயிடுச்சுன்னா 40 வந்துடும். ஸோ அப்போ மைனஸ் பெரிய நம்பரோட சைன் எடுத்துக்கணும். -40k ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாகவே மல்டிபிள் ஆஃப் 4 இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம், டிவைடட் பை 4 பண்ணால் ஈக்குவேஷன் சிம்பிள் ஈக்குவேஷனாக மாறிடும். அதுக்காக தான். ஸோ இப்போ 36ல் எத்தனை டைம்ஸ் 4 இருக்குது? 9 டைம்ஸ். ஸோ 9k² வந்துடும். அதேமாதிரி இங்கே 10 டைம்ஸ். ஸோ 10k அப்படின்னு வந்துடும். இங்கே 1 டைம். ஸோ +1 ஈக்குவல் டு 0. இப்போ அகைன் நமக்கு ஃபஸ்ட் சப்டிவிஷன் மாதிரி என்ன கிடச்சிருக்கு? ஒரு குவாட்ராட்டிக் பாலினாமியல் தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபேக்டரைஸ் பண்ணி கேக்கான வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இப்போ ஃபேக்டரைஸ் பண்ணுறது, இப்போ நம்ம ஃபஸ்ட் சப்டிவிஷனில் பார்த்தது அங்கே வந்து கே ஸ்கொயருக்கான கோஎஃபிஷியன்ட்ஸ் வந்து 1. ஸோ 1ஆக இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி அந்த சப்டிவிஷன் 1ல் பார்த்த மாதிரி நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணோம். பட் இங்கே வந்து கே ஸ்கொயருக்கான கோஎஃபிஷியன்ட் 9. ஸோ அப்போ அங்கே என்ன பண்ணோம், இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம் எனி 2 நம்பரை ப்ராடக்ட் பண்ணால் கான்ஸ்டன்ட் டேர்ம் வரணும்னு சொன்னேன். இப்போ ஒன்றும் சேஞ்ச் இல்லை. இந்த 9ஐயும் இந்த 1ஐயும் ப்ராடக்ட் பண்ணிங்க, என்ன கிடைக்கும்? 1 × 9 9. ஸோ இப்போ எனி 2 நம்பரை ப்ராடக்ட் பண்ணால் 9 கிடைக்கணும். ப்ராடக்ட் பண்ணோம் இல்லையா? இந்த வேல்யூ என்ன வேல்யூ? சப்போஸ் இங்கே 2 இருந்துச்சுன்னா 9 டைம்ஸ் ஆஃப் 2னா 18 வந்துருமா? அப்போ 2 நம்பர்ஸை ப்ராடக்ட் பண்ணால் 18 வரணும்னு எடுத்துக்கணும். இங்கே 1 இருக்கனால நம்ம 9 எடுத்துக்கிட்டோம். இப்போது சேம் 2 நம்பர்ஸை ஆட் ஆர் சப்ராக்ட் பண்ணால் இந்த கேக்கான கோஎஃபிஷியன்ட் என்னன்னு பார்க்கணும். -10. ஸோ இந்த -10 நமக்கு கிடைக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன நம்பர்ஸ் பாருங்கள், 1 டைம்ஸ் ஆஃப் 9 9. பட் ஆட் பண்ணால் +10. எனக்கு என்ன வரணும்? -10 வரணும். அப்போ ரெண்டு இதுலேயும் மைனஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ -1 × -9 +9 ஆட் பண்ணால் நமக்கு என்ன வந்துருச்சு? -10 வந்துருச்சு. சரி, இப்போ அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த டேர்ம் ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஃபேக்டர்ஸை இங்கே என்ன இருக்கோ அதை கே +னா ப்ளஸ் நம்பர், கே மைனஸ்னால் மைனஸ் போட்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம். பட் இங்கே வரும்போது நம்ம இங்கே 9ஆல் ப்ராடக்ட் பண்ணோம் இல்லையா? இப்போ அகைன் இந்த ஃபேக்டரை என்ன பண்ணிடணும்? 9ஆல் டிவைட் பண்ணிடணும். ஓகேவா? இப்போ 9ஆல் ப்ராடக்ட் பண்ணுறாங்க என்ன வந்துடும்? -1/9. இங்கே 9/9 வந்துடும். அப்போ இதை கட் பண்ணலாமா? கட் பண்ணால் என்ன ஆகிடும்? இங்கே 1
ரிமைனிங் மைனஸ் இருக்குது. ஸோ -1 இங்கே +1. இப்போ ஃபேக்டர் எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்போ இந்த ஃபஸ்ட் வேல்யூ எடுத்துக்கலாம். ஓகேவா? டினாமினேட்டரில் என்ன இருக்கோ அதோட கே சேர்த்து எழுதிக்கலாம். டினாமினேட்டரில் என்ன இருக்குது? 9 இருக்குது. ஸோ அப்போ 9 கே சேர்த்து எழுதணும் 9k. நியூமரேட்டரில் என்ன இருக்கோ அதை என்ன பண்ணிக்கணும்? சப்ராக்ட் பண்ணி அது என்ன அடிஷன்னா +1னா ஆட் பண்ணிக்கலாம், மைனஸ்னா சப்ராக்ட் பண்ணிக்கலாம். அப்போ 9k -1 ஒரு ஃபேக்டர். நெக்ஸ்ட்டு இங்கே கவனிக்கும் போது டினாமினேட்டர் 1, அப்போ 1 × k பண்ணிக்கணும். ஸோ k நியூமரேட்டர் வந்து -1, அப்போ -1 போட்டுக்கலாம் =0. இதுதான் 2 ஃபேக்டர். இந்த 2 ஃபேக்டரைசேஷனும் நமக்கு ஒரு எக்ஸசைஸில் சம்மாவே வருது. இந்த 2 டைப்ஸ் தெரிஞ்சாலே நம்ம அந்த சம்ஸ்லையும் போட்டு முடிச்சிடும். ஓகேவா? அதனால தான் கொஞ்சம் இதை நான் டீட்டெயிலாக சொன்னேன். சரி, இப்போ ஒவ்வொரு ஃபேக்டரும் இண்டிவிஜுவலாக ஈக்குவல் டு என்னது? 0. ஸோ அப்போ ஈக்குவல் டு 0ன்னு கொடுக்கலாம். 9k -1 = 0 ஒரு டேர்ம், k - 1 = 0 ஒரு டேர்ம். இப்போ 9k -1னா இந்த -1 அங்கே போகும்போது +1 வந்துடும். கேக்கான வேல்யூ வேணால் அந்த 9 ரைட் சைடு எடுத்துகிட்டு போனால் 1/9 வந்துடும். இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது அங்கே போகும்போது டிவிஷன் வந்துடும். ஸோ கேக்கான ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இங்கே கே இந்த -1 ரைட் சைடு எடுத்துகிட்டு போனால் அங்கே +1ன்னு வந்துடும். அவ்வளோதான். k = 1 ஒரு வேல்யூ, k = 1/9 ஒரு வேல்யூ. ஸோ இங்கேயுமே நமக்கு 2 வேல்யூஸ் வந்து பாசிபிள் இருக்குது. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.